ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய். இப்போது நான் மாங்காவை நல்லா குட்டி குட்டி பீஸஸாக கட் பண்ணி வச்சுட்டு ஒரு பேப்பரில் போட்டு காய வச்சுருக்கேன். அப்புறமா 1/2 ஸ்பூன் உப்பு, அதில் 1 ஸ்பூன் வத்தப்பொடி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ ஒரு பேனில் நம்ம 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி அதில் கடுகு போட்டுக்கிறோம். அப்புறமா அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பையும் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை ஆப்ஷனல் தான், நீங்கள் போடணுன்னா போட்டுக்கலாம், இல்லைனா எக்ஸ்க்ளூட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கிட போகிறோம். உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம டிஷ் சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இல்லை இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ இல்லை தேவையோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் இன்னொரு ரெசிபியோட உங்களை பார்க்குறேன். டாடா, பாய் பாய்.